Hi guys, welcome to my channel. இன்னைக்கு சேனல்ல என்ன ப்ராடக்ட் நிறைய அடிக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன கேப்பு. ஸோ அதனால ரெண்டு பிசி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு தான் போகுது. மானிட்டர், கீபோர்ட், மவுஸ் எல்லாமே ஃபுல் செட்டாக போகுது. இந்த ரெண்டு பிசி போகிறவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டிங் பர்பஸ் தான். இப்போ இன்னைக்கு இந்த ரெண்டு பிசியை தான் நம்ம அசம்பிள் பண்ணி ரெண்டுமே பெஞ்ச் பார்க்க போகிறோம். ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ். அதாவது ஒரு நாளைக்கு நம்மக்கிட்ட ஒரு 7-8 பிசி 10 பிசி அசம்பிள் பண்ணி போயிட்டு இருக்கோம். அது ஒரு ரேண்டு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப், அதாவது ஒரு பட்ஜெட் அண்டு கொஞ்சம் ஹெவி. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டுக்குமே கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா GT 710 தான். ஸோ இது இன்டெல், அது ரைசன். இது ரெண்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரெண்டையுமே நம்ம இன்றைக்கி அசம்பிள் பண்ணி அந்த சினிபெஞ்ச் R20 அந்த ஸ்கோரையுமே நம்ம பார்த்துருவோம். இந்த ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் போக வேண்டிய பில்ஸ் இது. ஸோ உங்களுக்கு தான் அசம்பிள் பண்ண போகிறோம் இப்போ. ஏன்னா ஒரு டைமிங் கிடச்சிச்சு. ஸோ அதனால் நான் பண்ணுறேன். இல்லாட்டினா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ள பசங்க தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க எல்லாமே. சரி வாங்க, நிறையா பேசாமல் என்ன ஒர்க் நிறையா இருக்குது. டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஸோ நான் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம அசம்பிள் பண்ணுறது எல்லாமே நான் ஃபாஸ்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி நிறையா பேர் கேட்ட கேள்விக்கு எடிட்டிங்க்கு நான் வந்து எவ்வளோ பெரிய கிராஃபிக்ஸ் கார்டு போடலாம் அப்படின்ட்டு. ஸோ எடிட்டிங்க்குன்றது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் ப்ரோ, இடியாஸு, ஃபிலிமோரா இந்த 3 சாஃப்ட்வேர் தான் மேக்ஸிமம் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த எடிட்டிங் பர்பஸ்க்கு, அதாவது யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க, ஒரு சின்ன ஸ்டுடியோ வச்சிருக்கவங்க எடிட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த 3 சாஃப்ட்வேர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பணம் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் 1080, 2070, 2060, 2080, 30 சீரிஸ் கூட நிறையா போகலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கிராஃபிக்ஸ் கார்டுக்கு அதில் அதிகபட்சமான ஒர்க்கு இருக்காது. ஸோ அதுக்கு மெயின் தேவை ப்ராசஸரோட பவரும் ரேமோட ஸ்பீடு மட்டும்தான் முக்கியம். ஸோ ரெண்டாவது SMPS பவர் சப்ளை கரெக்டாக கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கணும். ஸோ இதுதான் முக்கியம். ஸோ கிராஃபிக்ஸ் கார்டுன்றது பேசிக்காக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு தேவை. இப்போ நீங்கள் ஒரு 20 நிமிஷத்துக்கான ஒரு வீடியோ வந்து நீங்கள் அதாவது ஒரு வீடியோ ரெண்டர் பண்ணுறீங்க, ஒரு 20 நிமிஷத்தில் ரெண்டரிங் முடியுது அப்படின்னா ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு கொஞ்சம் ஹையாக போட்டிங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் முடியும். ஒரு 5 நிமிஷம் நமக்கு சேவ் ஆகும். ஸோ அந்த 5 நிமிஷம் 6 நிமிஷத்தை சேவ் பண்ணுறதுக்காக நான் 50,000 ரூபாய் செலவழிக்க தயார் எக்ஸ்ட்ராவாக கிராஃபிக்ஸ் கார்டுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு என்ட்ரி லெவல் கிராஃபிக்ஸ் கார்டு. GT 710 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 2 GB என்ட்ரி லெவல் கிராஃபிக்ஸ் கார்டு. அதாவது ரெக்யர்மெண்ட் கிராஃபிக்ஸ் கார்டுன்றது அவசியம் தேவை அப்படின்றதுக்காண்டியே போடக்கூடிய ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ இந்த செக்மெண்ட்டுக்கு நம்ம இன்னும் கொண்டுட்டு போய் இப்போ இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3,500 ரூபாய். ஸோ இதிலே நம்ம 4 GBலேருந்து GTX போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பேசிக்காக சொல்ல போனால் ஒரு 1650 போடுறோம்னு வச்சுக்கோங்க. 13,500 ரூபாய். ஸோ 10,000 ரூபாய் கூட. ஸோ 10,000 ரூபாய் கூட கொண்டு போகிறீங்க அப்படின்னா ஸோ அந்த கிராஃபிக்ஸ் கார்டுன்றதே மெயின் பார்த்தீங்கன்னா கேமிங்க்கு தாங்க. ரெண்டரிங்க்கு, வீடியோ எடிட்டிங்க்கு தேவையே கிடையாது. ஸோ தேவை தான் பட்ஜெட். அதாவது உங்களோட பட்ஜெட் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக போட்டு இன்னும் 2-3 நிமிஷத்தை சேவ் பண்ணலாம். அவ்வளோ வித்தியாசம். ஸோ ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா பட்ஜெட்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் தொழிலுக்காக பிசியை வாங்குறாங்க. ஸோ அதில் வந்து 40,000 ரூபா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த 40,000 ரூபாய் அவங்க சம்பாரிச்சு எடுக்கணும். ஸோ அந்த 40,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வரவங்கள்ட்ட 70,000, 80,000 சொல்லி கூட்டுறது ஈஸி. ஆனால் அவங்க எந்த அளவுக்கு கையில் பட்ஜெட் வச்சுருக்காங்க, நம்ம அதுக்கு தான் பிளானு. ஸோ இன்னைக்கு இதை தான் பிசி அசம்பிள் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டரிங்க்கு, அதாவது வீடியோ எடிட்டிங்க்கு எனக்கு கிராஃபிக்ஸ் கார்டு தேவையா அப்படின்றதே நிறையா பேரோட கேள்வியாக இருந்துச்சு. கிராஃபிக்ஸ் கார்டு தேவை, ஆனால் ஒரு என்ட்ரி லெவல் இருந்தாலே போதும் என்னோட கான்செப்ட். உங்கள்கிட்ட பட்ஜெட் நிறையா இருந்துச்சுன்னா இந்த 3,500 பட்ஜெட்டுக்கு பதிலாக நீங்கள் 13,000 ரூபாய்க்கும் போகலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 30,000க்கும் போகலாம். கிராஃபிக்ஸ் கார்டு எல்லையே கிடையாது. 1,80,000 ரூபாய்க்குலாம் கிராஃபிக்ஸ் கார்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டெலாம் போகிறப்ப இன்னும் நம்ம போர்டு ப்ராசஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பயங்கர தரமாக இருக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு பிசியை தான் அசம்பிள் பண்ண போகிறோம். இன்னைக்கு இதுக்கு நம்ம என்னென்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டெல் வேரியன்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா ரைசன் 3500X ப்ராசர் 35 MB கேட்ச் மெமரியோட வர்றது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இன்டெல் வேரியன்ட் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு கஸ்டமர் பட்ஜெட் செக்மெண்ட்டாக மானிட்டர், கீபோர்ட், மவுஸ் எல்லாமே செட்டாக போகுது. நம்ம CPU மட்டும் தான் முன்னாடி காமிக்கிறோம். இது வந்து 10th ஜென்ரேஷன் i5 10400F ப்ராசர். இது வந்து ஒரு 12 MB கேட்ச் மெமரியோட வர்றது 10th ஜென்ரேஷன். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மதர் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜிகாபைட்டில் H410, அதாவது 10th ஜென்ரேஷனுக்கு சூட்டபிளான ஒரு என்ட்ரி லெவல் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு மதர் போர்டு. இது எக்கச்சக்கமாக நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கடுத்து இவங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா Corsair VS 500 watts SMPS. ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு என்ட்ரி லெவல் கிராஃபிக்ஸ் கார்டு ஜிகாபைட்ல இருந்து. இது வந்து ஒரு 2 GB கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1 TB ஹார்ட் டிஸ்க். கஸ்டமரோட பட்ஜெட் டைட் அப்படின்றதுனால நம்ம அதை கூட இன்னும் சுருக்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கஸ்டமர் பட்ஜெட் இன்னும் ஃபீச்சர் இருந்துச்சு அப்படின்னா SSD கூட அவங்க போட்டுக்கலாம். ஸோ ஒரு DDR4 8 GB ரேம்.
ஸோ இது ஒரு செக்மெண்ட்டு. ஸோ இதை நம்ம அசம்பிள் பண்ணி நம்ம சினி பெஞ்ச் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைடெக்காக கொண்டு போயிருக்கோம் இன்னொரு கஸ்டமருக்கு. ஸோ நம்ம அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா Ryzen 5 3500X ப்ராசர். அது வந்து 35 MB கேட்ச் மெமரியோட வர்றது. ஸோ ஒரு ஜிகாபைட் B450. ஸோ கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசர் தான் மெயின். அவங்க போர்டு வந்து என்ட்ரியாக தான் சூஸ் பண்ணாங்க. ஆனால் ப்ராசஸரோட மெமரி கேட்ச் மெமரி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும், நம்ம போர்டோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஏன்னா போர்டுன்றது ஒரு மதர் போர்டு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது வந்து கேமிங் மதர் போர்டு. ஸோ அவங்களுக்கு ஒரு என்ட்ரி லெவல் கிராஃபிக்ஸ் கார்டு ஜிகாபைட்லேருந்து 2GB. ஸோ அவங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது எஸ்எம்பிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நியூவாக வந்திருக்கு ஜிகாபைட் P450 ஒரு கேமிங் எஸ்எம்பிஎஸ். ஸோ அவங்களுக்கு ஒரு M.2 கொண்டு வந்திருக்கோம், ஒரு 1TB ஹார்ட் டிஸ்க் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு 8GB ரேமு, ஒரு ஒய்ஃபை டாங்கல் எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குது. இது ரெண்டை தான் இன்னைக்கு அசம்பிள் பண்ண போகிறோம். ஓகே கைஸ், இப்போ நம்மகிட்ட ஒரு பீஸ் ரெடி ஆயிடுச்சு. அதையும் முடிச்சுட்டு நம்ம பெஞ்ச் மார்க் பார்த்துருவோம். ஸோ இது அசம்பிள் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்டெல் i5 10th ஜென்ரேஷன் ப்ராசர், ஒரு 2GB கிராஃபிக்ஸ் கார்டு, சேம் அதே ரேம் தான். போர்டு என்ட்ரி லெவல் 410 போர்டு தான். ஸோ இதோட பெஞ்ச் மார்க்கையும் பார்ப்போம். அது இன்னும் கொஞ்சம் ஹெவி, அதில் போர்டு தரமான போர்டு வித் M.2 வேறு போட போகிறோம். வாங்க அதையும் அசம்பிள் பண்ணிடுவோம்.
ஓகே கைஸ், ஃபைனலாக இப்போ நம்ம 2 சிபியுமே அசம்பிள் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஓஎஸ்லாம் போட்டு முடிச்சுட்டு பென்ச் ஸ்க்யூரை உள்ள சர்வீஸ் சென்டர் வச்சு பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா AMD Ryzen 5 3500X ப்ராசரு. ஸோ நம்ம இதுக்கு ரைசனோட ஸ்டிக்கரை ஒட்டிடுறோம். ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இன்டலோட 10th Gen i5 ப்ராசரு. ஸோ நம்ம அதுக்கு அதோட ஸ்டிக்கரை ஒட்டிடுவோம். இப்போ ரெண்டுமே சேம் பட்ஜெட் செக்மெண்ட் உள்ள ப்ராசர் தான். எது ஜெயிக்குதுன்றத சினி பெஞ்சில் பார்த்துருவோம். வாங்க சினி பெஞ்சுக்குள்ள போவோம். கைஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நானே இந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்கல. இப்போ நம்ம i5 10th Generation 10400F ப்ராசஸருக்கும் Ryzen 3500X ப்ராசஸருக்கும் நம்ம வந்து சினி பெஞ்ச் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து சினி பெஞ்சுன்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டரிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறது ஃபுல்லாக ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறது இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து i5 10th Generation 10400F தான் வந்து நான் சினி பெஞ்சில் ஓட விட்ருக்கேன். ஸோ இதோட பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருதுன்றது நீங்களே டிஸ்பிளேல பாருங்கள். இது வந்து i5 10400F ப்ராசர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 core 12 thread 12 MB கேட்ச் மெமரியோட வர்றது. ஸோ Ryzen 5 3500X பார்த்தீங்க அப்படின்னா 6 core 6 thread 35 MB கேட்ச் மெமரியோட வர்றது. இருந்தாலும் நம்ம Ryzen 3500Xக்கு பார்த்தீங்க அப்படின்னா NVMe 256 GB NVMe போட்டிருக்கோம். ஸோ போர்டு கேமிங் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா கேமிங் 450 கேமிங் மார் போர்டெலாம் போட்டிருக்கோம். ஆனால் இங்கே வின்னர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்மெண்ட்டுக்கு i5 10400F தான். ஸோ 3100 சொச்சம் பாயிண்ட்டு. இந்த ஸ்பீடுமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில். இப்போ ஓடிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா i5 10400 CPU. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 core 12 thread 12 MB கேட்ச் மெமரியோட வர்றது. ஸோ இது வந்து இன்டலோட ப்ராசரு. ஸோ அதுக்கடுத்து நம்ம AMD பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இன்டலோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துக்கங்க. அந்த ஸ்பீடு வந்து ரன்னிங்லேயே உங்களுக்கு தெரியுது பாருங்கள் ஸ்பீடு. ஸோ இதோட பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3000 சொச்சம் பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ எந்த ப்ராசஸரையுமே நம்ம வந்து குறைச்சி எடை போட முடியாது அப்படின்றதுக்கு இது ஒரு வீடியோ. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இன்டெல் நம்ம i5 10400F ப்ராசருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான SSD யூஸ் பண்ணல, M.2 யூஸ் பண்ணல, எதுவுமே யூஸ் பண்ணலங்க. தாராளமாக ஒரு சாதாரணமாக ஒரு 1 TB நார்மல் ஹார்ட் டிஸ்க் தான் போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம சினி பெஞ்ச் பார்க்க போகிறப்ப இதோட மெயின் பெர்ஃபார்மன்ஸே ப்ராசஸர் மட்டும்தான். ப்ராசஸரை வச்சு தான் டோட்டல் பெர்ஃபார்மன்ஸும் காமிக்கும். ஸோ இப்போ நம்ம ப்ராசஸரோட ரிப்போர்ட் மட்டும் தான் பார்க்குறோம். ஸோ இதான் அதோட ஒர்க்கே பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ப்ராசஸர் தான். ஸோ இந்த i5 10400F CPU பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீட்லேயும் சரி பாயிண்ட்ஸ்லேயும் சரி 3196 பாயிண்ட்ஸ் என்னமோ வந்துருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ ரன்னிங்கில் டிஸ்பிளேல நீங்கள் 200 400 தான் முன்ன பண்ண. ஸோ இப்போ நம்ம இன்டெல் 10th Generation i5 10400F ப்ராசர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3190. ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா Ryzen 3500X ப்ராசருக்கு நம்ம சினி பெஞ்சை ஓட விடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா AMD Ryzen 3rd Generation 3500X ஒரு 6 core 6 thread 35 MB கேட்ச் மெமரியோட வரக்கூடிய ஒரு ப்ராசஸர் இது. ஸோ இதில் இப்போ நம்ம சினி பெஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதோட பாயிண்ட்ஸ் எவ்வளோன்றதை பார்த்துருவோம். ஆனால் இதோட பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கையில் கிடச்சது 2000 சொச்சம் தான், 2900 சொச்சமோ என்னமோ தான் வந்துச்சு. ஸோ பாயிண்ட்ஸை நீங்களே லைவில் பார்த்துருங்க. ஸோ இது போக நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 3300Xக்கும் 9th Generation 9400Fக்கும் சினி பெஞ்ச் பார்க்க போகிறோம். ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதோட போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜிகாபைட் கேமிங் மதர் போர்டு. இதோட பெஞ்ச் ஸ்கோர் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 2636 நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையிலுமே நானே எதிர்பார்க்கல. ஸோ இதே மாதிரி தாங்க நம்ம வந்து ப்ராசஸரை வச்சு எதுவுமே கிடையாது, அதாவது ஒன்றுக்கும் மாறும். ஸோ அது என்ன ப்ராசஸர் நம்ம சூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி காம்பனன்ட்ஸை வச்சு தான் மற்ற எல்லாமே ஒர்க்கு. ஸோ i5 10400F இன்றைக்கி ஜெயிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி பிசி நீங்கள் பில்ட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா நம்ம NR Infotech சேனல் நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை விட சூப்பரான பெட்டரான பெர்ஃபார்மன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோ இதை விட சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.